ஃபைட்டர் ஜெட்டில் பார்த்தீங்கன்னா மெனுவரபிள் அப்படின்னு ஒரு வேர்டு இருக்குது. அது எதுக்குன்னு பார்த்தீங்க, ரொம்ப டர்ட்டிக்காக மூவ் பண்ணுறதும் இல்லைனா டேர்ன் பண்ணுறதும் அதை ஏசிஎம்னு சொல்லுவாங்க, ஏர் காம்பேட் மெனுவர்ஸ். எப்படி நீங்கள் ப்ரில்லியண்ட்டாக எஸ்கேப் ஆகிறீங்க, என்ன டேர்ன் பண்ணி எஸ்கேப் ஆகிறீங்க, அது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்க்கலாம். ரொம்ப பேசிக்கான மெனுவபிள் எது பார்த்தீங்கன்னா காம்பேட் ஸ்ப்ரெட்னு சொல்லுவாங்க. அதை பார்த்து வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த பேசிக்கான மெனுவரை பண்ணுறதுக்கு ஒரு ஃபைட்டர் ஜெட் ஃபைட்டர் ஜெட் பார்த்தா 1 நாட்டிக்கல் மைல் ஹரிசாண்டலாகவும் 1500 ஃபீட் வெர்டிக்கலாகவும் இருக்கணும். ஒரு ஃபைட்டர் ஜெட் அட்டாக்கர் பொசிஷன்லையும் இன்னொரு ஃபைட்டர் ஜெட் பார்த்தீங்கன்னா டிஃபெண்டர் பொசிஷனில் இருப்பாங்க. 2 ஃபைட்டர் ஜெட்டும் ஒரே ஸ்பீடில் போகும்னு பார்த்தீங்கன்னா எனிமி அட்டாக்ஸ்லேருந்து ஈஸியாக தப்பிக்க முடியும். அதாவது மிசைல்ஸ்லேருந்து கன் ஃபயர்லேருந்து இந்த மாதிரி காம்பேட் ஸ்பெண்ட் பண்ணும்போது சேம் டைமில் 2 ஃபைட்டர் ஜெட்டும் 360 டிகிரி கவரேஜ் பண்ணுவாங்க. அதாவது அந்த வைட் ஏரியா கவர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சர்வேலன்ஸ்க்காகவும் எந்த ஒரு ப்ரொடெக்ஷன் த்ரெட்ஸ் இருந்தும் ஈஸியாக டிடெக்ட் பண்ண முடியும். ஒன்று ஈஸியாக மோதிக்காதபடியும் கம்யூனிகேஷனும் ஃப்ளெக்சிபிலிட்டியாகவும் இருக்கும் இந்த மாதிரி மெனுவர்ஸ் பண்ணும்போது. அடுத்து கஷ்டமான மெனுவர்ஸ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.